Hi. ஹாய் விவர்ஸ், வெல்கம் டு சென்னை 360 சேனல். இப்போ நாம் எங்கே போயிட்டுருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா அதிரம்பள்ளி ஃபால்ஸ் வந்துருக்கோம். அதிரம்பள்ளி ஃபால்ஸ் தான் இப்போ போய் பார்க்க போகிறோம். போய் பார்த்துட்டே வாங்க. சூப்பராக இருக்குங்க, க்ரீனிஷாக இருக்கும். உள்ள சம் கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் போகுது, அதனால் அவங்களுடைய வெஹிக்கிள்ஸ் உள்ளே போகுது. இங்கே அவங்கள ட்ரிங்கிங் வாட்டர் ஏரியா அவங்க வச்சுருக்காங்க. கவர்மெண்ட்டு தண்ணி வேணும்னா வச்சுக்கலாம். ஹாய், பார்த்தீங்க அப்படின்னா நம்ம அதிரம்பள்ளி மேலே வந்திருக்கோம் டாப்பு. இதுக்கப்புறம் நம்ம கீழே வந்து போகலாம், அதையும் காட்டுறேன் உங்களுக்கு. இங்கே வந்து நம்ம குளிச்சுட்டு கீழே போயிட்டு நம்ம அந்த ஃபால்ஸ் விழற அந்த நின்று ஃபோட்டோ நம்ம எடுத்துக்கலாம். இது ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தெரியும் பாருங்க. ஃபுல்லாகவே மேலே வந்து ஜாலியாக வந்து குளிச்சுட்டு டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு இது பண்ணிக்கலாம். ஃபால்ஸ் விழற இடம் அதுதான், பார்க்கறதுக்கு ரொம்ப அருமையாக இருக்கும்.